Suryan FM 91.9 இது ஈரோட்டின் நம்பர் FM. நான் உங்க ஈரோடு ரமோ ஆர்ஜே ஜோ டிகிரி காப்பில பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு நேஷனல் பேர்ட் டே. சோ பறவைகளை பத்தி நம்ம கூட பேசுறதுக்காக வைல்ட் லைஃப் போட்டோகிராஃபர் பிரவீன் இருக்காரு. சார், இப்போ பறவைகளோட முக்கியத்துவத்தை பத்தி சொல்லுங்களேன். சூரியன் FM நேயர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு பிரின்ஸ் பிரவீன். நான் ஒரு பேஷனேட் பேர்ட் போட்டோகிராஃபர் அண்ட் வைல்ட் லைஃப் என்தூசியஸ்ட். இன்னைக்கு நேஷனல் பேர்ட் டே எதுக்கு செலிப்ரேட் பண்றோம்னா டு கன்சர்வ் த பேர்ட். ஸோ பேர்ட் கன்சர்வேஷன் நமக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னா ஒரு பறவை வந்து நமக்கு எவ்வளவு முக்கியன்றதுக்கு ஒரே ஒரு பறவையோட நான் ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றேன். நம்ம அவுல் எல்லாரும் கெட்டதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அவுல் நமக்கு எவ்வளவு முக்கியன்றது வந்து ஒரு விவசாயிக்கு எவ்வளவு முக்கியன்றது வந்து பாத்தீங்கன்னா, ஒரு அவுல் வந்துட்டு ஒரு நாளைக்கு 1 to 4 எலி வரைக்கும் சாப்பிடும். ஒரு எலி வந்து ஒரு நாளைக்கு 800 கிராம் நெல்லை வந்து பதுக்கி வைக்கும். ஸோ ஒரு அவுல் இருந்துச்சுன்னா 4 எலி சாப்பிட்டுச்சுன்னா 800 கிராம் வந்து உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு போட்டீங்கன்னா பல கிலோ நெல் வந்து பாதுகாக்கப்படுது ஒரு அவுல்னால. ஸோ அவுல் மாதிரி எல்லா பறவைங்களும் பாத்தீங்கன்னா பூச்சி, பல்லி இந்த மாதிரி எல்லாத்தையும் சாப்பிடும். அதெல்லாம் சாப்பிட்டாதான் நம்மளோட ஃபுட் செயின் வந்து ப்ராப்பரா இதாகும். நமக்கு ஃபுட் கிடைக்கணும்னா ஒரு பறவை இருந்தாதான் வந்துட்டு இந்த உலகத்துல இருக்க பூச்சி இந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம நிறைய பெஸ்டிசைட்ஸ் எல்லாம் யூஸ் பண்றதுனால எலிக்கு விஷ வைக்கிறதுனால பாத்தீங்கன்னா எலி வந்துட்டு எலியை வந்து அவுல் சாப்பிடுறது, அவுல் சாப்பிட்றதுனால அவுல் செத்து போகுது. அது மாதிரி நிறைய பறவைகள் வந்துட்டு பூச்சிக்கொல்லி மருந்து யூஸ் பண்றதுனால பறவைகள்லாம் அழியறதுனால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபுட் செயினே வந்துட்டு இதாகுது. ஸோ ஒரு பறவை வந்து நமக்கு எப்பவுமே இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து எப்பவுமே சேவ் பண்ணோம். அட்லீஸ்ட் நம்மளால முடிஞ்சது பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல ஒரு சம்மர் சீசன்ல ஒரு பவுல்ல வாட்டர் வச்சா கூட அது வந்துட்டு சம்மர்ல வந்துட்டு அதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். சூப்பர் ப்ரோ. ஒரு ஆந்தைனால விவசாயிகளுக்கு இவ்வளவு நல்லது நடக்கும்ன்றது நீங்க சொல்லிதான் எனக்கும் இப்ப தெரியுது. இப்ப கேட்டுட்டு இருக்க நிறைய பேத்துக்கும் இது புரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சோ இந்த பறவைகள் தினத்தன்னைக்கு பறவைகளை காப்பாத்தலனா கூட பரவாயில்ல, அதை துன்புறுத்தாம இருங்க, அதுவே போதுமானது. இப்போ உங்களுக்கு பாட்டு வந்துட்டு இருக்கு, கேளுங்க கேளுங்க.